Friends, welcome to Learn Nutrition and Dietetics channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் chronic obstructive pulmonary disease. ஸோ chronic obstructive pulmonary disease அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு obstructed air flow. நம்மளோட லங்ஸில் வந்து சரியாக காற்று போகாமல் இல்லை வெளியே வராமல் இருக்குது. இது ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம இதை சிஓபிடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெஃபினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரிவென்டபிள் அண்ட் ட்ரீட்டபிள் டிசீஸ் தட் இஸ் கேரக்டரைஸ்ட் பை பர்சிஸ்டன்ட் ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ். தொடர்ந்து நமக்கு வந்து மூச்சு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சிஓபிடி கீழே கொண்டு வரலாம். அதே போல் ஏர் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடாக, ஸோ ஒரு 100% போகாமல் ஒரு 60% மட்டும்தான் லங்ஸ் உள்ள போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை அவங்க லங்ஸ்குள்ளே இருக்க ஆல்வியோலரில் ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இருக்கா, இல்லை அவங்க வந்து விஷவாயு தாக்குதல், இல்லை அவங்க ஏதாவது க்ரானிக் கேஸஸ் டாக்ஸிக் கேஸஸ்குள்ளே வந்து ஏதாவது அதனால் சுவாசிக்கிறதுனால இந்த பிரச்சனை வருதா அப்படிங்கிறத பொறுத்து இந்த சிஓபிடியோட பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேர்ல்டு லெவலில் பார்த்தோன்னா 3வது முக்கியமான காரணம் இறப்புக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இந்த சிஓபிடியை சொல்லலாம். இந்தியாவில் 2வது லீடிங் காஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா 2022 படி 480 மில்லியன் பீப்புள் வந்து இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 37.8 மில்லியன் பீப்புள் இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸ்னால எஃபெக்ட் ஆகிட்ருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மென் ஆர் விமன் யார் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம மென்னு தான் வந்து அதிகமாக இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸால் எஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ காசஸ் அப்படின்னு பார்த்தோன்னா முக்கியமானது ஜீன். ஸோ நம்மளோட ஜெனடிக்ஸ் மூலமாக நம்மளோட டிஎன்ஏல வந்து இப்போ ஆல்ஃபா-1 ஆன்டிட்ரிப்சின் வந்து சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா இதோட மெயின் ரோல் என்ன? ஆல்ஃபா-1 ஆன்டிட்ரிப்சின்னா நம்மளோட லங்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நல்லா வந்து லங்ஸை வந்து வச்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ஆன்டிட்ரிப்சின் தேவைப்படுது. ஆனால் அது டிஃபிஷியண்ட்டாக இருக்கும்போது ஈஸியாக நம்ம லங்ஸை வந்து வெளியே இருக்கிற என்விரான்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்து ஈஸியாக ஆட்கொள்கிறதுக்கான வழிவகுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங். ஸோ சிகரெட், பீடி, எந்த விதமான ஸ்மோக்காக இருந்தாலும் சரி, அவுட்டர் ஏர் பொல்யூஷன், வெஹிக்கல்ஸ், இண்டஸ்ட்ரீஸ், இன்டோர் ஏர் பொல்யூஷன், ஸோ டஸ்ட்டு, டர்ட்டு, ஸோ இந்த மாதிரி ரொம்ப டைனி ட்ராப்ஸ் லிக்விடாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டாக்ஸிக் லிக்விட்ஸ் வந்து நம்ம டைனி ஃபார்ம்ஸில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளே அப்படின்னா, அதே போல் வந்து இந்த மரக்கட்டை எரிக்கிறது, இல்லை வேஸ்ட் லேண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை போட்டு எரிக்கிறது, இந்த மாதிரி பயோமாஸ் ஸ்மோக்னால அலர்ஜன்ஸ். ஸோ இந்த அலர்ஜன்ஸ் யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வெஹிக்கல்ஸ் அந்த ரோடில் இருக்கிறதுனால டஸ்ட் ஈஸியாக அவங்களுக்கு வரும். ஸோ சிஓபிடி அவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே போல் பெயிண்டர்ஸ், அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த ஆயில்ஸு, இந்த பெட்ரோல் இதெல்லாம் வித்தியாசமாக மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருந்து கூட அவங்களுக்கு இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸ் வரலாம். அதே போல் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், குக்ஸ், ஈவன் அந்த சமையல் செய்கிறாங்களே அவங்களுக்கு கூட அதிகமாக அந்த ஸ்மோக்கு, அந்த மசாலா அது இது நிறைய அவங்களுக்கு கூட இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ லங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டிபி கண்டிஷன்ஸ் இருக்கவங்க அவங்களுக்கு ஈஸியாக அந்த சிஓபிடி வரும். சைல்டுஹுட் ஆஸ்மா, ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கவங்க, லோ பர்த் வெயிட்டாக குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தைக்கு ஈஸியாக இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸ் வரும். அதனால குழந்தை வந்து சரியான இடையில வந்து பிறக்கணும்னு சொல்கிறது. சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா க்ரானிக் அண்ட் ப்ராக்ரெசிவ் டிஸ்பீனியா. ஸோ நமக்கு வந்து மூச்சு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகும். சரியாக மூச்சு விட முடியாது. படியேறி இறங்கினா ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க அவங்க. பர்சிஸ்டன்ட் காஃப், ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எக்ஸசிவ் ஸ்பியூட்டம் ப்ரொடக்ஷன், பார்த்திங்கன்னா சளி குழன்னு சொல்லி நிறைய வந்து போய் துப்பிக்கிட்டே இருப்பாங்க, மூக்கு சிந்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். வீசிங் அண்ட் செஸ்ட் டைட்னஸ் பார்த்திங்கன்னா ஒருத்தரோட அந்த ரேஞ்ச் அவங்களுக்கு எந்தளவு பாதிப்பு இருக்கோ அதை பொறுத்து மாறுபடும். ஸோ ஹைபாக்சிமியானா நம்ம பிளட்ல வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாதிரியான சிஓபிடி இருக்கவங்களுக்கு. ஹைப்பர் கேப்னியா, அப்படி இல்லைன்னா நம்மளோட கார்பன் டை ஆக்சைடு லெவல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும் நம்மளோட இந்த லங்ஸில். ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கும், ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும். பல்மனரி ஆர்ட்ரி ஹைப்பர் டென்ஷன். ஸோ பல்மரினா நம்மளோட லங்ஸ்குள்ளே இருக்கிற ஆர்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியாக வரும். இன்னலேஷன் ஆஃப் இரிட்டன்ஸ் வந்து அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் இருக்கும். ஸோ சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வேர்சன் ஆகும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா முக்கியமாக சிம்டம்ஸ் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஸ்பைரோமெட்ரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு ஒரு ரீடிங் மாதிரி எடுத்து அதை வச்சு நம்ம லங்ஸ் எந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் ஆயிருக்குன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஏரியல் பிளட் கிளாஸ் அனாலிசிஸ், ஆல்ஃபா-1 ஆன்டிட்ரிப்சின் லெவல், சிடி ஸ்கேன் ஆஃப் தொராக்ஸ், ஸ்பியூட்டம் கல்ச்சர், இசிஜி, இது எல்லாத்து மூலமாகவும் கண்டுபிடிக்கலாம். சரி, எஃபெக்ட்ஸ் ஆஃப் சிஓபிடி அப்படின்னு பார்த்தோம்னா சிஸ்டமிக் இன்ஃப்ளமேஷன். ஸோ லங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பல்ஜ் ஆகிட்டே போகும், பெருசாக, அதாவது வீக்கம் அடைய அப்படின்னு சொல்லலாம்.
நியூட்ரிஷனல் அப்நார்மாலிட்டிஸ் வரும், வெயிட் லாஸ் வந்து நடக்கும். இந்த சிஓபிடி கண்டிஷன்ஸ் இருக்கவங்களுக்கு மசில் டிஸ்ஃபங்க்ஷன் நடக்கும், ஸ்கெலிட்டல் மசில் டிஸ்ஃபங்க்ஷன். ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம். மற்ற காசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சிவிடி கண்டிஷன்ஸ் கூட வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெஸ்டிங் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் அப்நார்மல் பாடி காம்போசிஷன். ஸோ வெறும் வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் கெயின் கூட ஆவாங்க. அப்நார்மல் அமினோ ஆசிட் மெட்டபாலிசம். ஸோ இவங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் அப்நார்மாலிட்டிஸ்னால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எனர்ஜி வேணும்னா அமினோ ஆசிடை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி வந்து இம்பேலன்ஸ் ஆகும். இன்க்ரீஸ் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ரெஸ்டிங் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நார்மல் பர்சன்ஸோட 50-20% இந்த சிஓபிடி பேஷண்ட்ஸுக்கு வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ், அந்த லங்ஸ்குள்ளே இருக்கிற அந்த ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ஹைபாக்சிமியா நடக்கும். ஸோ நம்மளோட ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் அதிகமாக வேலை செய்யணும்னு ரொம்ப மெனக்கடும். ஏன்னா ஈஸியாக நம்ம இந்த சிஓபிடி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட்டில் வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும். ஸோ ஆக்சிஜன் லெவல் கம்மியானாலும் ஒரு ரிஸ்க் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது ஆக்சிஜனோட டிமாண்ட் அதிகமாக நம்ம பாடிக்கு தேவைப்படுறதுனால ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணும். ஸோ இந்த ஆர்இ கண்டிஷன்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ ஃபர்தர் டிமாண்ட் ஃபார் ரெஸ்பிரேட்டரி மசில் ஒர்க். ஸோ இன்னும் வந்து ஹைபாக்சிமியா நார்மல் ஆகிட்டாலும் அடுத்து மறுபடியும் நமக்கு வந்து நம்மளோட பிளட் லெவலில் ஆக்சிஜன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் 24/7. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த ஆர்இ வந்து அதிகமாக ஆகுது. அப்நார்மல் பாடி காம்போசிஷன். ஸோ ரிடக்ஷன் இன் ஃபுட் ஆர் நியூட்ரின் இன்டேக். ஏன் அவங்களால சரியாக சாப்பிட முடியலன்னா இந்த காரணங்களால் தான். ஹைப்பர் கேப்னியா, அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்ம பாடிக்குள்ளே இருக்கிறதுனால. அடுத்தது டிஸ்ப்னியா, சரியாக வந்து அவங்களால மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ சூயிங் அண்ட் ஸ்வாலோவிங் வந்து செக்ரீஷன்ஸ் சரியாக அவங்களால உமிழ்நீரோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முழுங்கவே முடியாது. ஏன்னா இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது சாப்பிடும்போது ஒரு டயர்ட்னஸ் அவங்களுக்கு இருக்கும். சீக்கிரமாகவே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். டிப்ரெஸ் ஆவாங்க இதனால். அதே போல் ஆஸ்டியோபோரோசிஸ் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கால்சியம் அண்ட் வைட்டமின் டி வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். ஏன்னா ஸ்கெலிட்டல் மசில்ஸை அஃபெக்ட் பண்ணும் இந்த சிஓபிடி கண்டிஷன் இருக்கவங்களுக்கு. அதர் மைக்ரோ நியூட்ரியன் டிஃபிஷியன்சிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கார்டிகோஸ்டெராய்ட்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த ஃபுட் இன்டேக் கம்மியாகும். அப்போது அமினோ ஆசிட் மெட்டபாலிசம் வந்து எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா, ஸோ நமக்கு எனர்ஜி இல்லை, கார்ப்ஸ் சரியாக இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி வந்து அமினோ ஆசிட்ஸ்லேருந்து நமக்கு எனர்ஜி சோர்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்குது. அப்படிங்கிறப்போ நமக்கு இந்த அமினோ ஆசிட் மெட்டபாலிசம் வந்து அப்நார்மல் நெகட்டிவ் நைட்ரஜன் பேலன்ஸில் கொண்டு போய்விடும். ஸோ மசில்ஸ் வந்து அமினோ ஆசிட் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ. அதே போல் இன்ஃப்ளமேஷன் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வீக்கம் அடையில் அது நடக்கும்போது நமக்கு ப்ரோட்டீன் டீக்ரேட் ஆகும். ஸோ அந்த பாத்வேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக வந்து வேலை செய்யும். இன்அடிக்குவேட் ரிப்ளேஷன் த்ரூ அடிக்குவேட் டயட்ரி ப்ரோட்டீன். அடுத்து அவுட்கம்ஸ் ஆஃப் மால் நியூட்ரிஷன். ஸோ மசில் ஸ்ட்ரென்த் கம்மியாகும், ரெஸ்பிரேட்டரி ஃபங்க்ஷன் கம்மியாகும், எக்ஸசைஸ் ஆர் டாலரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும், இம்யூனிட்டி கம்மியாகும், அடிக்கடி ஹாஸ்பிட்டல் விசிட், ஹாஸ்பிட்டல் ஸ்டேஸ் அதிகமாகும். ஸோ ஹெல்த் கேர் காஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட மால் நியூட்ரிஷனோட ரிசல்ட்ஸாக இருக்கும். இப்போ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, நியூட்ரிஷனல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா கம்ப்ளீட் அண்ட் பேலன்ஸ் நியூட்ரிஷன். ஸோ அமினோ ஆசிட் மெட்டபாலிசம் அஃபெக்ட் ஆகுதுங்கிறதுனால நம்ம ஜஸ்ட் ப்ரோட்டீனை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆல்டுகெதர் பேலன்ஸ்டாக அவங்களுக்கு வந்து ஒரு டயட்டை வந்து கொடுக்கணும். ஸோ முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா மேக்ரோ நியூட்ரியன் சப்போர்ட் வந்து இருக்கணும் அண்ட் அடிக்குவேட் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கணும். சரி, மேக்ரோ நியூட்ரியன் சப்போர்ட் கொடுத்தும் அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் அவங்களால வந்து கரெக்டாக எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டுமே டாக்டரோ இல்லை டயட்டீஷியனோ ஒரு ப்ரோட்டீன் சப்ளிமெண்டேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஃபார் டெம்ப்ரரி பீரியட் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். சரி, டயட்ரி ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட் 55-60% ஐடியலாக எடுத்துக்கலாம். டயட்ரி ஃபைபர் வந்து 20-30 கிராம் பர் டே எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் வந்து 1.2-1.7 கிராம் பர் கேஜி பாடி வெயிட் எடுத்துக்கலாம். இதே ஹெச்பிவி கண்டிஷன்ஸ் இருக்கவங்க 1.5 கிராம் பர் கேஜி பர் டே வந்து எடுத்துக்கலாம். ஃபேட் பார்த்திங்கன்னா 20-30% ஆஃப் டோட்டல் கலோரிஸ் வந்து எடுத்துக்கணும். விட்டமின்ஸும் மினரல்ஸும் பார்த்திங்கன்னா ஆர்டிஏ பிரகாரம் அவங்க எடுத்துக்கலாம், அவங்களோட ஏஜ் குரூப் அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. வாட்டர் வந்து 30-50 ml per kg பாடி வெயிட் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிஓபிடியோட ரேஞ்சு பொறுத்து அவங்க வந்து எடுத்துக்கணும். அடுத்தது ஹோல் சீரியல்ஸ், மில்லட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் அதெல்லாமே எடுத்துக்கலாம். பல்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளோட்டிங் ஆகுது அப்படின்னா லிமிட்டடாக தான் பல்சஸ் வந்து எடுத்துக்க முடியும். வெஜிடபிள்ஸ் வந்து 2-2.5 cups per day வந்து எடுத்துக்கலாம்.
ஃப்ரூட்ஸும் 2 கப் அளவு எடுத்துக்கணும். மில்க் ஒரு 3 கப் அளவு எடுத்துக்கலாம். ஸோ மில்க் வந்து 3 கப்னா ஒரு கிளாஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட 200 ml வருமா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/2 லிட்டர் 600 ml நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்தது ஃபிஷ், மீட் அண்ட் போல்ட்ரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக்டு, ப்ராயில்டு இல்லை லீன் ஃபார்மில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஃபேட்ஸ் பார்த்திங்கன்னா மியூஃபா அண்ட் பியூஃபா ரிச்சாக எடுத்துக்கலாம். ஓஎன்எஸ் ஓரல் நியூட்ரியன் சப்ளிமெண்ட். ஸோ லாக்டோ வீகனாக இருக்காங்க, லாக்டோ வெஜிடேரியன்ஸாக இருக்காங்க, க்ரானிக் எனர்ஜி டிஃபிஷியன்சி அவங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக சரியாக சாப்பிடாம அவங்க வந்து நிறைய அதாவது மால் நரிஷ்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை கொடுக்கலாம். அதே போல் எக்ஸாபரேஷன். ஸோ ரொம்ப என்னால் சாப்பிடவே முடியல, மூச்சு வாங்குது அப்படிங்கிறவங்களுமே இந்த ஓஎன்எஸ் சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இன் யுவர் டயட். ஸோ டூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா என்கரேஜ் டு ஈட் மோர் ஸ்லோலி, ஸ்மாலர் பைட்ஸ் அண்ட் ஸ்லோ சூயிங் வந்து இருக்கணும். அடுத்ததாக 5 to 6 மீல்ஸ் எடுக்கலாம். ஸோ 3 லார்ஜ் மீல்ஸ் எடுக்கிறத விட ஷார்ட் மீல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க சாப்பிடும்போது அவங்களால நல்லா சாப்பிட முடியும். ஓஎன்எஸ் சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். டோன்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஓவர் ஈட்டிங் வந்து கூடாது. கேஸ் ஆர் ப்ளோட்டிங் உற்பத்தி பண்ணுற அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கக்கூடாது. ஸோ கார்பனேட்டட் பீவரேஜஸ் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே போல் ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஸ்பைஸ்டு ஃபுட்ஸ் எடுக்கக்கூடாது. வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் உற்பத்தி பண்ணக்கூடிய காய்கறிகள் பீன்ஸ், ப்ரக்கோலி, கேபேஜ், காலிஃப்ளவர், கார்ன், குக்கும்பர்ஸ், ஆனியன்ஸ், பீஸ், ரேடிஷஸ், சோய்பீன்ஸ் இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும். ஃப்ரூட் மில்க் ஷேக்ஸ் அவாய்ட் பண்ணணும். லிமிட் சோர் டேஸ்ட் ஃபுட். ஸோ புளிப்பாக இருக்கிற உணவு வகைகள் எடுத்துக்கக்கூடாது. ரெஃப்ரிஜரேட்டட் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.